Hello students, good morning to all. I hope you all fine. I am Raji, your science 1 teacher, and welcome to my science class. Today I am going to teach a new lesson, atomic structure, unit 11. So in your previous classes already you studied what is atom, what is matter, and what is molecules. What is atom? The atom is a tiny particles. Okay, atom is a tiny particles. Tiny means very small size particle. Then what is molecule? Molecule means that contain number of atoms. Of matter, the matter is made up of atoms and molecules. Okay, atoms plus molecules means that is matter. Matter means one of the substance object. For example, paper, pen, eraser, these are matter. Okay, the matter contain atoms and molecules. Okay, so in this class we studied the structure of atom. Okay, this is one of the structure of atom. Already I said atom is a smallest particle. This is one of the atom. Okay, this is one of the atom. So in the center of atom, that is called nucleus. In the center of atom, that is called nucleus. Then the nucleus contain protons and neutrons. The nucleus contain proton and neutron. Okay, then center of atom is called nucleus. The nucleus contain protons and neutrons. Okay, this is atom. In the center part of atom is nucleus that contain proton and neutron. And this particles are called electron, because of electrons are moving, revolve around the nucleus. So nucleus சுத்தி வெளியில ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த பார்ட்டிகிள்ஸ் தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா எலக்ட்ரான்ஸ்னு சொல்றோம். ஓகே, தென் வாட் இஸ் த சார்ஜ் ஆஃப் புரோட்டான் அண்ட் நியூட்ரான் அண்ட் எலக்ட்ரான்? டு யூ நோ தட்? எஸ், த சார்ஜ் ஆஃப் புரோட்டான் இஸ் பாசிட்டிவ். Then charge of electron is negative. Then charge of neutron is no charge, because அது எப்படி இருக்குன்னா நியூட்ரலாக இருக்குது. ஓகே, நியூட்ரல் அப்படிங்கன்னா ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது. நம்பர் ஆஃப் புரோட்டான்ஸ், நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் ஈக்குவலாக இருந்துச்சுன்னா தட் இஸ் நியூட்ரான் அப்படின்னு சொல்கிறோம். சாரி, நியூட்ரானோட சார்ஜு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா, வாட் இஸ் த சார்ஜ் ஆஃப் புரோட்டான்? பாசிட்டிவ் சார்ஜ். வாட் இஸ் த சார்ஜ் ஆஃப் எலக்ட்ரான்? நெகட்டிவ் சார்ஜ். அண்ட் நியூட்ரான் சார்ஜ், தேர் இஸ் நோ சார்ஜ். ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், டேக் யுவர் சயின்ஸ் புக் அண்ட் சி த பேஜ் நம்பர் 125. த லெசன் இஸ் அட்டாமிக் ஸ்ட்ரக்சர், யூனிட் 11. ஓகே, ஸோ வி ஹாவ் லாட் ஆஃப் திங்ஸ். So each and every things has many atoms. Okay, each and every things has many atoms. For example, paper, pen, pencil, eraser. So each and every substance has many atoms. Already I said the atom is a very small size of particles. Okay, so up in the small size particles la irukkrappa, so which particles are present inside the atom? Do you know that? Which particles are present inside the atoms? அதுக்குள்ள நமக்கு என்ன இருக்குன்னு தெரியுமா? No. Okay, so அதில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதில் இருக்கிறது புரோட்டான் ஆர் நியூட்ரான் ஆர் எலக்ட்ரான் கேட்டால் நமக்கு சொல்ல தெரியாது. ஓகேங்களா, ஸோ அது இதுதான் புரோட்டான் நியூட்ரான் எலக்ட்ரான்ஸ் அப்படிங்கிறத நமக்கு சயின்டிஸ்ட் வந்து சில பேர் வந்து டிஸ்கவர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன எக்ஸ்பெரிமெண்ட் மாடல்ஸும் கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம 8th ஸ்டாண்டர்டில் ஜேஜே தாம்சன் மாடல் அண்டு டால்டன் அட்டாமிக் தியரி ஆல்ரெடி வி ஸ்டடிட் இன் யுவர் 8th ஸ்டாண்டர்ட்.
So in this class we studied the discovery of nucleus and discovery of neutrons. Okay, first we have to learn the topic discovery of nucleus. Okay, who discovered the nucleus? This is one more question. Who discovered the nucleus? Who discovered the nucleus? Yes, the answer is Lord Rutherford. Okay, Lord Rutherford. Kindly note it, this is one more question. Okay, who discovered the nucleus? Lord Rutherford. He is a New Zealand scientist. Okay, so in the year of 1911, he done one experiment and he discovered the alpha particles. Okay, so in the 1911 la ivar or experiment pandraru pannittu adhil endu enna result avaru solirkaru appadina that is alpha particle. Okay, alpha particles appadina enna appadina that is positive charge particles. Edhu positive charge? Protons. இதுதான் protons அப்படின்னு சொல்லியிருக்கிறார். So inside the atom which one is present? Proton and neutron நமக்கு தெரியும், பட் protons அப்படிங்கிறத கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா Rutherford. ஓகே, 1911 ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாரு. அவர் பண்ணுறதுக்கு என்ன திங்ஸ் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னா கோல்டு ஃபாயில்ஸ். ஓகே, தின் கோல்டு ஃபாயில். ஸோ தின் கோல்டு ஃபாயில் அப்படின்னா இங்கே ஃபாயில்ஸ் அப்படிங்கிறதுனா நம்ம தகடு மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும். அது என்ன மெட்டீரியல்ஸ்னால இருக்குன்னா கோல்டு. அது எப்படி இருக்குது? ரொம்ப தின்னாக இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு ரொம்ப தின்னாக இருக்கிற கோல்டு தகடை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதில் வந்து ஏதோ ஒரு கெமிக்கல்ஸோ இல்லை வேறு ஒரு எலமெண்ட்டோ சேர்த்துட்டு அதில் எப்படி இந்த எலக்ட்ரான்ஸ் புரோட்டான்ஸ் இது வந்து நியூட்ரான்ஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. ஓகே, பம்பார்டிங் எ தின் கோல்டு ஃபாயில் வித் வெரி ஸ்மால் பாசிட்டிவ் சார்ஜ் பார்ட்டிகிள்ஸ் கால் ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ். ஓகே, அதாவது என்ன அப்படின்னா இவர் ஃபஸ்ட்டு இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு எதை செலக்ட் பண்ணியிருக்கிறாரு? கோல்டு ஃபாயில். ஓகே, ஹீ செலக்டட் எ கோல்டு ஃபாயில் பிகாஸ் ஹீ வாண்டட் ஆஸ் அ தின் லேயர் ஆஸ் பாசிபிள் அண்ட் கோல்டு இஸ் த மோஸ்ட் மலியபிள் மெட்டல். தின் லேயராகவும் நம்ம என்ன பண்ணலாம்னா கோல்டை நம்ம சேஞ்ச் பண்ணலாம், அதே மாதிரி இதை தகடாகவும் நம்ம மாற்றலாம். மலியபிள். ஓகே, மலியபிள் MALLEEA BLE. மலியபிள் மீன்ஸ் தகடாக சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? ஸோ அதுக்காக இதை இவர் எதை செலக்ட் பண்ணியிருக்கிறாருன்னா கோல்டு சூஸ் பண்ணியிருக்கார். ஓகேங்களா? ஸோ இந்த கோல்டில் அதில் இருக்கக்கூடிய இந்த ஆட்டம்ஸ், கோல்டு என்னது, வாட் இஸ் த கெமிக்கல் நேம் ஆஃப் கோல்டு? தட் இஸ் அயூரியம், ஏயூ அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? இந்த ஏயூ கோல்டு இஸ் ஒன் ஆஃப் த ஆட்டம். இந்த அப்போ அந்த கோல்டு ஆட்டம்ஸ்குள்ளே என்ன இருக்கும்? இன்சைட் த ஆட்டம் விச் ஒன் இஸ் ப்ரெசன்ட்? தட் இஸ் புரோட்டான் அண்ட் நியூட்ரான். த பார்ட் இஸ் கால்ட் நியூக்ளியஸ் அப்படின்னு படிச்சிட்டோம். ஸோ ஒரு எடுத்துருக்கிறது கோல்டு. இதில் என்ன நடக்குது அப்படின்னா ஹீ அப்சர்வ் மோஸ்ட் ஆஃப் த ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ் பாஸ்டு ஸ்ட்ரைட் த்ரூ த ஃபாயில். மோஸ்ட் ஆஃப் த ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ் பாஸ்ட் ஸ்ட்ரைட் த்ரூ த ஃபாயில். சீ த பிக்சர், திஸ் இஸ் ஒன் ஆஃப் த ஆட்டம். என்னது? கோல்டு ஃபாயிலில் அவர் எடுத்துருந்தது. ஓகேங்களா? ஸோ இந்த ஆட்டம்ஸில் மோஸ்ட் ஆஃப் த ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ் ட்ராவல் ஸ்ட்ரெயிட் லைன். என்ன பண்ணுது? ஸ்ட்ரெயிட் லைனில் அப்படியே அந்த பார்ட்டிகிள்ஸ் மூவ் ஆகுது. தென் சம் ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ் வர் ஸ்லைட்லி டிஃப்ளெக்டட் ஃப்ரம் த ஸ்ட்ரெயிட் பாத். மோஸ்ட் ஆஃப் த ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ் ஸ்ட்ரெயிட்டாக மூவ் ஆகுது. ஓகே, சம் ஆஃப் த ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ் என்ன ஸ்லைட்லி டிஃப்ளெக்ட்னா இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போகிற பார்ட்டிகிள்ஸ் லைட்டாக அதோட டைரக்ஷன்ஸு சேஞ்சஸ் ஆகுது. இங்கே பாருங்கள், இதுதான் என்னென்னா ஸ்லைட்லி டிஃப்ளெக்டட் ஃப்ரம் த ஸ்ட்ரெயிட் பாத். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக சம் பார்ட்டிகிள்ஸ் மூவ் ஆகுது,
சம் பார்ட்டிகல்ஸ் என்னாகுது, அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்துட்டு திடீர்னு அதோடய டைரக்ஷன்ஸை சேஞ்ச் பண்ணுது. தென் சி த தேர்ட் பாயிண்ட், வி ஆர் வெரி ஃபியூ ஆல்ஃபா பார்ட்டிகல்ஸ் கம்ப்ளீட்லி பவுன்ஸ்டு பேக். கம்ப்ளீட்லி பவுன்ஸ்டு பேக்னால் ரிட்டன் என்ன பண்ணுது, இங்கே போயிடுது சரிங்களா. அதோட நெக்ஸ்ட் சைடு போகாமல் ஒன் சைட்லே ரிட்டன் வந்துடுது, அதுதான் பவுன்ஸ்டு பேக் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஹி அப்சர்வ் சம் ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ் ஆர் பாஸ்ட் ஸ்ட்ரைட் அவே அண்ட் சம் ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ் ஸ்லைட்லி டிஃப்ளெக்டட் அண்ட் ஃபியூ ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ் கம்ப்ளீட்லி பவுன்ஸ்டு பேக். ஸோ அப்போ இந்த ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ்னால் என்ன, தட் இஸ் பாசிட்டிவ் சார்ஜ் பார்ட்டிக்கிள். ஓகே, பாசிட்டிவ் சார்ஜ் பார்ட்டிக்கிள் இதுதான் என்னென்னா அவரோட எக்ஸ்பெரிமெண்டல் மாடல், ரூதர்ஃபோர்டோட அட்டாமிக் மாடல். சி த பேராகிராஃப் லேட்டர், ரூதர்ஃபோர்ட் ஜென்ரலைஸ்டு தீஸ் ரிசல்ட் ஆஃப் ஆல்ஃபா பார்ட்டிகிள் ஸ்கேட்டரிங் எக்ஸ்பெரிமெண்ட் அண்ட் சஜஸ்டட் எ மாடல் ஆஃப் அன் ஆட்டம் தட் இஸ் நோன் அஸ் ரூதர்ஃபோர்ட் அட்டாமிக் மாடல். ஸோ இதில் என்ன பண்ணியிருக்காங்க, ஆல்ஃபா பார்ட்டிகிள் ஸ்கேட்டரிங். ஸோ ஹியர் ஸ்கேட்டரிங் அப்படின்னா ஸ்ப்ரெட் ஆகிறது. ஓகே, ஸ்கேட்டரிங் மீன்ஸ் ஸ்ப்ரெட்டிங். ஸோ இவர் என்ன எக்ஸ்பெரிமெண்ட்டு செஞ்சுருக்காரு அப்படின்னா, ஒரு கோல்டு ஃபாயில், கோல்டு மெட்டல்ஸ் எடுத்திருக்காங்க. ஓகே, கோல்டு மெட்டல் எடுத்துகிட்டு இதில் ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸை ஸ்கேட்டரிங் பண்ணுறாரு சரிங்களா. ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ் ஸ்கேட்டரிங் பண்ணும் பொழுது சம் ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ் பாஸ்ட் ஸ்ட்ரைட் அவே அண்ட் சம் ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ் ஸ்லைட்லி டிஃப்ளெக்டட் ஓகே அண்ட் ஃபியூ ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ் கம்ப்ளீட்லி பவுன்ஸ்டு பேக் சரிங்களா. இதுதான் அவர் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. தென் சி த நெக்ஸ்ட் ஒன், ரூதர்ஃபோர்ட் அட்டாமிக் மாடல். ஸோ அவரோட அந்த அட்டாமிக் மாடல்ஸில் என்ன கான்செப்ட் சொல்லியிருக்காங்க, சி த ஃபஸ்ட் பாயிண்ட், த ஆட்டம் கண்டெயின் வெரி லார்ஜ் எம்டி ஸ்பேஸ். த ஆட்டம் கண்டெயின்ஸ் லார்ஜ் எம்டி ஸ்பேஸ். ஸோ சி த பிக்சர், திஸ் இஸ் ஒன் ஆஃப் த ஆட்டம். இந்த சென்டர் ஆஃப் ஆட்டம்ஸில் இருக்கிறது நியூக்ளியஸ். ஸோ எவ்வளோ கேப்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட், இந்த ஆட்டம் கண்டெயின் வெரி லார்ஜ் எம்டி ஸ்பேஸ். நெக்ஸ்ட் சி த செகண்ட் பாயிண்ட், தெர் இஸ் அ பாசிட்டிவ்லி சார்ஜ் மாஸ் அட் த சென்டர் ஆஃப் ஆட்டம் இஸ் நோன் அஸ் நியூக்ளியஸ். ஸோ இந்த சென்டர் ஆஃப் ஆட்டம் என்னது, தட் இஸ் நியூக்ளியஸ். அந்த நியூக்ளியஸில் என்ன இருக்குதுன்னா பாசிட்டிவ் சார்ஜ் மாஸ்னு இருக்கு. அது என்ன, திஸ் இஸ் ஆட்டம், இந்த சென்டர் பார்ட் ஆஃப் ஆட்டம் இஸ் நியூக்ளியஸ். இந்த நியூக்ளியஸோட மாஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறோன்னா, புரோட்டானோட மாஸு அண்ட் நியூட்ரானோட மாஸு. ஸோ வாட் இஸ் த சார்ஜ் ஆஃப் புரோட்டான், தட் இஸ் பாசிட்டிவ் சார்ஜ். நியூட்ரான், தெர் இஸ் நோ சார்ஜ். ஓகே, தென் சி த தேர்டு பாயிண்ட், the size of nucleus of atom is very small compared to the size of atom. So see the picture. So in this picture, this is nucleus, okay, and this one atom. So in the atom la center part enna nu solittomna nucleus nu solittom. So the size of nucleus in the atoms oda compare pannum bolude eppadi irukku, very small size. ஸோ நியூக்ளியஸோட சைஸ் எப்படின்னா ஸ்மாலர் தேன் த சைஸ் ஆஃப் ஆட்டம். ஓகே, சி த நெக்ஸ்ட் பாயிண்ட், த எலக்ட்ரான்ஸ் ரிவால்வ் அரவுண்ட் த நியூக்ளியஸ் இன் க்ளோஸ் சர்க்குலர் பாத் கால்ட் ஆர்பிட். ஓகே, இப்படி போகுதில்ல, இதுதான் என்னது அப்படின்னா ஆர்பிட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து ஆர்பிட்டு. ஓகே, இந்த சென்டர் பார்ட் ஆஃப் ஆட்டம் இஸ் நியூக்ளியஸ் தென் எலக்ட்ரான் ரிவால்வ்ஸ் அரவுண்ட் த நியூக்ளியஸ்ன்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த நியூக்ளியஸை சுற்றி எலக்ட்ரான்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னா, எலக்ட்ரான்ஸ் ரிவால்வ்ஸ் அரவுண்ட் த நியூக்ளியஸ் தட் இஸ் கால்ட் ஆர்பிட்ஸ். ஓகே,
சர்க்குலர் பாத்தில், அதுவும் க்ளோஸ்டு சர்க்குலர் பாத்தில் வரக்கூடிய எலக்ட்ரான்ஸு தான் நம்ம என்னென்னு சொல்கிறோன்னா ஆர்பிட்ஸ் அப்புன்னு சொல்கிறோம். ஓகே, த நெக்ஸ்ட் ஒன், அண்ட் ஆட்டம் ஆஸ் எ ஹோல் இஸ் எலக்ட்ரிக்கலி நியூட்ரல். ஸோ எப்போ ஒரு ஆட்டம் வந்து நியூட்ரலாக இருக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் த நம்பர் ஆஃப் புரோட்டான்ஸ் அண்ட் எலக்ட்ரான்ஸ் இன் அண்ட் ஆட்டம்ஸ் ஆர் ஈக்குவல். ஸோ ஆல்ரெடி வி ஸ்டடீட் இன் நியூக்ளியஸ் கண்டெயின் புரோட்டான் அண்ட் நியூட்ரான். ஸோ இந்த சென்டர் பார்ட் ஆஃப் ஆட்டம் நியூக்ளியஸில் இருக்கிறது புரோட்டான் பாசிட்டிவ் சார்ஜு அண்ட் எலக்ட்ரானு நெகட்டிவ் சார்ஜு அண்ட் நியூட்ரான் தெர் இஸ் நோ சார்ஜ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ அதை டிபெண்ட் பண்ணி இந்த ஆட்டமோட சார்ஜ் என்னவாக இருக்கும், எப்போ நியூட்ரலாக இருக்குது, வென் த ஆட்டம் இஸ் நியூட்ரல். ஓகே, வென் த ஆட்டம் இஸ் கன்சிடர் டு பி எ நியூட்ரல். எப்போ அது நியூட்ரலாக இருக்கும், வென் த நம்பர் ஆஃப் புரோட்டான்ஸ் அண்ட் எலக்ட்ரான்ஸ் ஆர் ஈக்குவல் த ஆட்டம் வில் பி கன்சிடர் எ நியூட்ரல் சார்ஜ். ஓகே, எப்போ புரோட்டான்ஸ் அண்ட் நியூட்ரான்ஸோட கவுண்டிங்ஸ் ஈக்குவலாக இருக்குமோ அப்போ அந்த ஆட்டம்ஸ் எப்படி இருக்குது, நியூட்ரல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த ஆட்டம்ஸ்க்கு என்ன இல்லைன்னா சார்ஜ் இல்லை, நோ சார்ஜ். ஓகே, தட் இஸ் நியூட்ரல். இதுக்கு என்ன எக்ஸாம்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னா சோலார் சிஸ்டம். ஸோ இந்த ரூதர்ஃபோர்டு அட்டாமிக் மாடல் ஸ்ட்ரக்சருக்கு த பெஸ்ட் எக்ஸாம்பிள் இஸ் சோலார் சிஸ்டம். பிகாஸ் ஆஃப் இந்த சென்டர் பார்ட் ஆஃப் சோலார் சிஸ்டம் என்னது, தட் இஸ் சன். ஓகே, இந்த சென்டர் பார்ட் ஆஃப் சோலார் சிஸ்டம் இஸ் சன். ஸோ அந்த சன்னை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், நியூக்ளியஸ். அண்ட் எலக்ட்ரான்ஸ் அந்த இடத்துல என்னவாக இருக்கும், பிளானட்ஸ் ரிவால்வ்ஸ் அரவுண்ட் த சன். பிளானட்டு என்ன பண்ணுது அப்படின்னா சன்னை சுற்றி ஒவ்வொரு பிளானட்டும் ரொட்டேஷன்ஸில் வரும். ஸோ இது எதுக்கு நமக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படின்னா ரூதர்ஃபோர்டு ஆட்டம்ஸ் மாடலுக்கு சிமிலர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா, ஸோ எப்படி அப்படின்னா இந்த சன் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ஆர்பிட்டும் என்ன பண்ணும், எலிப்டிக்கல் ஷேப்ஸில் தான் ரொட்டேஷன்ஸில் வரும். இந்த ஷேப்பை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், தட் இஸ் ஆர்பிட். ஏன்னா ஒவ்வொரு ஆர்பிட்லேயும் நமக்கு ஒவ்வொரு பிளானட்ஸ் அங்கே இருக்குது. ஓகே, தி நெக்ஸ்ட் ஒன், லிமிட்டேஷன்ஸ் இன் ரூதர்ஃபோர்ட் மாடல். ஸோ இன் ரூதர்ஃபோர்ட் மாடலில் என்ன லிமிட்டேஷன்ஸ் இருக்குது, அக்கார்டிங் டு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரி. ஸோ வாட் இஸ் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரி, ஸோ தியரின்னு நம்ம ஜென்ரலாக படிக்கிற ஒரு விஷயம், என்ன படிக்கிறோம் அப்படின்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக், தட் இஸ் எலக்ட்ரிக் கரண்ட் ப்ளஸ் மேக்னெட். ஓகே, எலக்ட்ரிக் கரண்ட்டில் ஒரு மேக்னெட்னால் என்ன ரியாக்ஷன்ஸ் நடக்குது அப்படின்னு படிக்கிறோம். ஸோ அக்கார்டிங் டு மேக்னெட்டிக் தியரி, எ மூவிங் எலக்ட்ரான் ஷுட் ஆக்சலரேட் அண்ட் கண்டினியூஸ்லி லாஸ் எனர்ஜி. ஸோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரினால் மூவிங்கில் இருக்கிற எலக்ட்ரான்ஸு என்ன ஆகுதுன்னா ஆக்சலரேட் ஆகுது. வாட் இஸ் ஆக்சலரேட், ஆல்ரெடி வி ஸ்டடிட் இன் த செகண்ட் யூனிட் மோஷன் லெசன், ஒன் டாபிக் இஸ் ஆக்சலரேஷன். வாட் இஸ் ஆக்சலரேஷன், த சேஞ்சஸ் இன் வெலாசிட்டி, த ரேட் ஆஃப் சேஞ்ச் இன் வெலாசிட்டி. ஸோ வெலாசிட்டிக்கு அதுக்கு என்ன ஃபார்முலா கொடுத்துருப்பாங்க, ஆக்சலரேஷன் ஏ இஸ் ஈக்குவல் டு வி மைனஸ் யூ டிவைடட் பை டி. ஏ இஸ் ஈக்குவல் டு வி மைனஸ் யூ டிவைடட் பை டி. ஹியர் வி இஸ் ஃபைனல் வெலாசிட்டி, யூ இஸ் இனிஷியல் வெலாசிட்டி அண்ட் டி டைம். ஓகே, ஸோ இப்போ இந்த எலக்ட்ரான்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னா மூவ் ஆகுது. இந்த சென்டர் ஆஃப் ஆட்டம்ஸ் இருக்குது, இதுலேருந்து ஒவ்வொரு ரவுண்ட்ஸ்லையும் அதாவது ஒவ்வொரு ஆர்பிட்லேயும் எலக்ட்ரான்ஸ் இப்படி மூவ் ஆகுது. ஸோ இப்படி மூவ் ஆகும் பொழுது இந்த எலக்ட்ரான்ஸோட ஸ்பீடு, எலக்ட்ரான்ஸ் மூவ் ஆகுறதோட ஸ்பீடு சேஞ்சஸ் ஆகுது, தட் இஸ் ஆக்சலரேட். ஓகே, அண்ட் கண்டினியூஸ்லி லாஸ் எனர்ஜி. ஸோ வென் த எலக்ட்ரான்ஸ் மூவிங் அரவுண்ட் த நியூக்ளியஸ் இட் வில் பி ஆக்சலரேட் அண்ட் கண்டினியூஸ்லி லாஸ் எனர்ஜி. அது ஆக்சலரேட் ஆகுது அண்ட் எனர்ஜியை லாஸ் பண்ணுது, பிகாஸ் ஆஃப் due to
because of the electrons moving revolves around the nucleus. Okay, so due to loss of energy, path of electron may be reduced. Due to loss of energy, the path of electron may be reduced. So energy loss ஆகுது. இப்போ இப்படி எலக்ட்ரான்ஸ் வந்து மூவ் ஆகுது. இப்போ இதோட எனர்ஜி லாஸ் ஆகுது அப்படின்னா நம்பர் ஆஃப் ஆர்பிட் வந்து என்ன ஆகும், டிகிரீஸ் ஆகும். இப்படி இருந்துட்டு அப்படியே உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக அதோட எலக்ட்ரான்ஸ் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் வந்து ரெடியூஸ் ஆகுது. ஓகே, ஸோ இதனால் தட் ஆட்டம் பிகம்ஸ் டு அன்ஸ்டேபிள், ஒரு நிலையாக இல்லை, அதை தான் அன்ஸ்டேபிள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா, ஸோ இப்போ இந்த எலக்ட்ரான்ஸு இப்படியே மூவ் ஆகிக்கிட்டே இருக்குது. அப்படி ரவுண்ட்ஸில் மூவ் ஆகும் பொழுது அதோட எனர்ஜி லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அதில் இருக்கிற நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் ரெடியூஸ் ஆகும். எப்படி ரெடியூஸ் ஆகும், வேறு ஒரு ஆட்டம் நியூ ஆட்டம்ஸ் வந்து அந்த எலக்ட்ரான்ஸை ரிசீவ் பண்ணிடுச்சு அப்படின்னா நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸு இங்கே ரெடியூஸ் ஆகும். ஸோ தட் ஆட்டம் ஷுட் பி கன்சிடர்ட் அன்ஸ்டேபிள். ஓகே, பட் ஆட்டம் எப்படி இருக்குன்னா ஸ்டேபிள்ஸாக இருக்கணும். பட் ஆட்டம்ஸ் ஆர் ஸ்டேபிள் இன் ரூதர்ஃபோர்ட் ஆட்டம்ஸ் மாடல். ஹீ கேனாட் எக்ஸ்பிளைன் த ஸ்டேபிள் ஆட்டம். ஸ்டேபிள் ஆட்டம் பற்றி இவர் எக்ஸ்பிளைன் பண்ணலை. இவரோட கான்செப்டில் எப்படி இருக்குது, ஆட்டம்ஸ்லாம் அன்ஸ்டேபிளாக இருக்குது. ஸோ ஹிஸ் எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயில்டு, இவரோட எக்ஸ்பெரிமெண்ட்டு ஃபெயில் ஆயிடுச்சு. பிகாஸ் ஆஃப் ஹீ டசன்ட் எக்ஸ்பிளைன் த ஸ்டெபிலிட்டி ஆஃப் ஆட்டம். அந்த ஆட்டம்ஸ் வந்து பர்மனண்ட்டாக ஒரே இடத்துல தான் இருக்கா இல்லையாங்கிறத பற்றி இவர் எக்ஸ்பிளைன் பண்ண முடியலை. பட் இவரோட கான்செப்டில் அந்த ஆட்டம் எப்படி இருந்துச்சுன்னா அன்ஸ்டேபிள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு டாப்பிக்கு டிஸ்கவரி ஆஃப் நியூக்ளியஸ். ஹூ டிஸ்கவர் நியூக்ளியஸ், லார்ட் ரூதர்ஃபோர்டு. இவர் என்ன இவர் செஞ்ச எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு என்ன எடுத்துட்டார், கோல்டு ஃபாயில் அண்ட் ஹீ சென்ட் ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ். தின் கோல்டு ஃபாயில் எடுத்துகிட்டு ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ் சென்ட் பண்ணும்போது சம் பார்ட்டிகிள்ஸ் பாஸ் ஸ்ட்ரைட் அவே அண்ட் சம் பார்ட்டிகிள்ஸ் ஸ்லைட்லி டிஃப்ளெக்டட் அண்ட் சம் பார்ட்டிகிள்ஸ் பவுன்ஸ்ட் பேக் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, ஸோ இவரோட லிமிட்டேஷன்ஸ் என்ன, இவரோட ஆட்டம்ஸ் மாடல் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதுலாம் நமக்கு திஸ் இஸ் புக் பேக் குவஸ்டின்ஸ். ஓகே, தென் இதில் உள்ள மெயின் ட்ராபேக்ஸ் என்ன, ஹீஸ் மாடல் ஃபெயில்டு டு எக்ஸ்பிளைன் த ஸ்டெபிலிட்டி ஆஃப் ஆட்டம். இவர் என்ன சொல்லலை, ஸ்டெபிலிட்டி ஆஃப் ஆட்டம் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலை. ஓகே, தென் சி த நெக்ஸ்ட்டு ஆட்டம்ஸ் மாடல், போர் ஆட்டம் மாடல். ஓகே, போர்ஸ் மாடல் ஆஃப் அன் ஆட்டம். போர், ஹீ ஆல்சோ ஒன் ஆஃப் த சயின்டிஸ்ட், இந்த ஃபுல் நேம் இஸ் நீல்ஸ் போர். இவரோட ஃபுல் நேம் என்னென்னா நீல்ஸ் போர். ஓகே, அதுதான் போர் மாடல் ஆஃப் ஆட்டம். ஓகே, ஸோ ஹீ எக்ஸ்பிளைன் the causes of stability of atom in a different manner. So Rutherford வந்து என்ன சொல்லலை, ஆட்டமோட ஸ்டெபிலிட்டியை பற்றி சொல்லலை. அந்த ஆட்டமோட ஸ்டெபிலிட்டியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணது யார், போர். ஓகே, நீல்ஸ் போர். ஹூ இஸ் எக்ஸ்பிளைன் த ஸ்டெபிலிட்டி ஆஃப் ஆட்டம், ஹூ இஸ் எக்ஸ்பிளைன் த ஸ்டெபிலிட்டி ஆஃப் ஆட்டம். த ஆன்சர் இஸ் எஸ், நீல்ஸ் போர். ஓகே, தென் the main postulates are, postulates mean principles. okay, postulate means principles. so ivungaloda Bohr in the model of atoms la enna enna basic principles irukku, ivar enna explain panirkaru abingiradha nama inda topics la paaka porom. okayla, so see the next page. in an atom the electron revolves around the nucleus in a stationary circular path called orbit or shell or energy level. in an atom electron revolve around the nucleus. so என்னது, the center of atom in a, this is center of atom, that is nucleus. electron revolve around the nucleus in a stationary circular path. okay, so அப்ப என்ன ஆகுதுன்னா இந்த சென்டர் ஆஃப் ஆட்டம்ஸில், சரிங்களா, நியூக்ளியஸை சுற்றி
ஒவ்வொரு சர்க்குலர் பாத்லேயும் நம் எலக்ட்ரான்ஸ் மூவ் ஆகுது அப்படின்னா அதை என்னன்னு சொல்லியிருக்காங்க, தட் இஸ் ஆர்பிட், ஆர் ஷெல்ஸ், ஆர் எனர்ஜி லெவல். ஓகே, சீ திஸ் பிக்சர். இதுதான் வந்து என்னென்னா, இந்த எலக்ட்ரான்ஸ் வந்து நியூக்ளியஸ், இந்த இருக்கிறது நியூக்ளியஸு, இந்த நியூக்ளியஸை சுற்றி ஸ்டேஷ்னரியாக ஈக்குவலாக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட்டு சர்க்கிள், செகண்ட் சர்க்கிள், தேர்டு, ஃபோர்த்து. ஸோ இந்த மாதிரி சர்க்குலர் பாத்தில் எலக்ட்ரான்ஸ் மூவ் ஆகிறது என்னென்னு சொல்கிறோம், ஆர்பிட், ஷெல் அண்ட் எனர்ஜி லெவல். ஓகே, தென் சி த செகண்ட் பாயிண்ட், வைல் ரிவால்விங் அரவுண்ட் த நியூக்ளியஸ் இன் அன் ஆர்பிட், வைல் ரிவால்விங் அரவுண்ட் த நியூக்ளியஸ் இன் அன் ஆர்பிட், த எலக்ட்ரான் நெய்தர் லாஸ் ஆர் கெயின்ஸ் எனர்ஜி. ஸோ அதாவது என்னது, வென் த எலக்ட்ரான் ரிவால்வ்ஸ் அரவுண்ட் த நியூக்ளியஸ் இட் லாசஸ் எனர்ஜி ஆர் கெயின்ஸ் எனர்ஜி. ஒன்று எனர்ஜியை லாஸ் பண்ணும், இல்லைன்னா கெயின் பண்ணும். ஓகேங்களா, தென் தேர்டு பாயிண்ட், அன் எலக்ட்ரான் இன் எ ஷெல் கேன் மூவ் டு ஹையர் ஆர் லோவர் எனர்ஜி ஷெல் பை அப்சர்விங் ஆர் ரிலீஸிங் எ ஃபிக்ஸட் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி. அண்ட் எலக்ட்ரான் இன் எ ஷெல் கேன் மூவ் டு ஹையர் எனர்ஜி டு லோவர் எனர்ஜி ஷெல் பை அப்சர்விங் ஆர் ரிலீஸிங் எ ஃபிக்ஸட் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி. இந்த செகண்ட் பாயிண்ட் நம்ம என்ன பண்ணோம், எப்போ ஒவ்வொரு எலக்ட்ரான்ஸும் சர்க்குலர் பாத்தில் இந்த ஆர்பிட்ஸில் மூவ் ஆகுமோ அது ஒன்று எனர்ஜியை லாஸ் பண்ணும், இல்லைன்னா கெயின் பண்ணும் அப்படின்னு படிச்சிட்டோம். எலக்ட்ரான்ஸ் லாஸ் ஆகுது, எலக்ட்ரான் கெயின் ஆகுது. ஸோ வென் த எலக்ட்ரான்ஸ் வந்து இந்த ஷெல்லில் லாஸ் மூவ் ஆகுது, எப்படி, ஹையர் எனர்ஜி லெவல் டு லோவர் எனர்ஜி லெவல், இது என்ன பண்ணும், எனர்ஜியை அப்சர்வ் பண்ணும். சி த பிக்சர், திஸ் இஸ் ஒன் ஆஃப் த ஆட்டம்ஸ் மாடல். ஓகே, திஸ் இஸ் எனர்ஜி லெவல் 4, எனர்ஜி லெவல் 3, 2, 1 இருக்குது. ஸோ அப்போ இந்த சென்டர் வந்து நியூக்ளியஸ். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு எனர்ஜி லெவல், செகண்ட் எனர்ஜி லெவல், தேர்ட் எனர்ஜி லெவல், ஃபோர்த் எனர்ஜி லெவல். ஸோ விச் ஒன் இஸ் அ ஹையஸ்ட் எனர்ஜி லெவல், இந்த ஃபோர்த் லெவலில் இருக்கிறதா எனது ஹையஸ்ட் எனர்ஜி லெவல், லோவஸ்ட் எனர்ஜி லெவல் இது ஃபஸ்ட்டு. ஓகேங்களா, ஸோ இப்படி இருக்கிறம்போது வென் த எலக்ட்ரான்ஸ் மூவ் ஹையர் எனர்ஜி டு லோவர் எனர்ஜி பை அப்சர்விங் ஆர் ரிலீஸிங் எ ஃபிக்ஸட் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி. ஸோ எந்த ஒரு எலக்ட்ரான்ஸும் இந்த ஸ்டேட்டுக்கு வரணும் அப்படின்னா அதோட ஹையர் லெவல்லேருந்து லோவர் எனர்ஜிக்கு வரும் பொழுது அதோட எனர்ஜி ஒன்று அப்சர்வ் ஆகலாம், இல்லை ரிலீஸ் ஆகலாம். ஓகே, தென் சி த ஃபோர்த் பாயிண்ட், த ஆர்பிட்ஸ் ஆர் ஷெல்ஸ் ஆர் ரெப்ரசன்டட் பை த லெட்டர்ஸ் கே, எல், எம், என் எக்ஸெட்ரா. ஓகே, இந்த ஆர்பிட்ஸ் நம்ம ஷெல்லை நம்ம எப்படி ரெப்ரசன்ட் பண்ணுறோன்னா, கே ஷெல், எல் ஷெல், எம் ஷெல் அண்ட் என் ஷெல் இப்படின்னு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஓகே, ஸோ நம்பர் ஆஃப் என் இஸ் ஈக்குவல் டு 1, 2, 3, 4. ஸோ இஃப் த நம்பர் ஆஃப் இஃப் த ஃபஸ்ட்டு ஷெல் என்னது 1 அப்படின்னா தட் இஸ் கே ஷெல், இஃப் த செகண்ட் எனர்ஜி லெவல் தட் இஸ் எல் ஷெல். ஓகே, தென் தேர்ட் எனர்ஜி லெவல் தட் இஸ் எம் ஷெல், தென் ஃபோர்த் எனர்ஜி லெவல் என் ஷெல். ஓகே, அப்போ கே, எல், எம், என், ஓ, பி, கியூ, ஆர் இப்படி நமக்கு வந்து போயிட்டே இருக்கும். ஓகேங்களா, கே, எல், எம், என், ஓ, பி, கியூ, ஆர்னு போயிட்டே இருக்கும். ஸோ கேன்னா அதோட எனர்ஜி லெவல் என்னது 1, அண்ட் எல்லுக்கு எனர்ஜி லெவல் 2, லெவல் 1, எல்லுக்கு 2, எம் ஷெல் எனர்ஜி லெவல் 3. ஓகேங்களா, அண்டு ஃபோர்த்து ஷெல்லாக இருந்துச்சுன்னா என், ஃபிஃப்த்து ஷெல்லு ஓ, 6 பி, 7 கியூ அப்படின்னு போகும். சரிங்களா, கே ஷெல், எல் ஷெல், எம் ஷெல், என் ஷெல், ஓ ஷெல், பி ஷெல், கியூ ஷெல் அப்படின்னு போகும்.
ஸோ அந்த ஷெல்லோட எனர்ஜி லெவல் ஒன் அப்படின்னா தட் இஸ் கே ஷெல், எனர்ஜி லெவல் டூ தட் இஸ் எல் ஷெல், எனர்ஜி லெவல் த்ரீ எம் ஷெல், எனர்ஜி லெவல் ஃபோர் என் ஷெல் எப்படின்னு நமக்கு போகும். ஸோ த அப்போ இதில் எது வந்து லீஸ்ட் எனர்ஜி லெவல், லீஸ்ட் எனர்ஜி எதுன்னா கே ஷெல், ஹையஸ்ட் எனர்ஜி லெவல் என் ஷெல். ஓகே, ஸோ இந்த கேஎல்எம் என்ஷில்ஸ்னு வர்றதுனால இந்த போர் மாடல் ஆஃப் ஆட்டம் நம்ம எப்படி சொல்கிறோன்னா தட் இஸ் எனர்ஜி லெவல் ஆர் எனர்ஜி ஷெல். ஓகேங்களா, எனர்ஜி லெவல் ஆர் எனர்ஜி ஷெல் அப்போ நம்ம சொல்லலாம். தென் நெக்ஸ்ட்டு ஒன், லிமிட்டேஷன்ஸ் ஆஃப் போர்ஸ் மாடல். ஸோ இதில் என்ன லிமிட்டேஷன்ஸ் இருக்குது, இந்த போர் ஆட்டம்ஸ் மாடல் இது எதுக்கு மட்டும் அப்ளிகபிளாக இருக்குன்னா ஒன்லி ஹைட்ரஜன் அண்ட் ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ். இது எதுக்கு மட்டும் இதை பாசிபிள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஹைட்ரஜன் அண்ட் ஹைட்ரஜன்ஸ் ஆட்டம்ஸ்க்கு மட்டும்தான் இருக்குது, ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ்க்கு மட்டும் பாசிபிளாக இருக்கும். அதர்வைஸ் நம்ம என்ன பண்ண முடியாது, வேறு ஒரு ஆட்டம்ஸ்க்கு நம்ம இதை யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா அதோட எனர்ஜி லெவல்ஸ் அப்படி இருக்கும். ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த த்ரீ பேஜஸ்லேருந்து இப்போ நமக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படின்னா, நம்பர் 137 ரோமன் நம்பர் 8 ஆன்சர் இன் டீட்டெயில். சி த ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வாட் கன்க்ளூஷன்ஸ் வேர் மேட் ஃப்ரம் த அப்சர்வேஷன்ஸ் ஆஃப் கோல்ட் ஃபாயில் எக்ஸ்பெரிமெண்ட். ஸோ இதுக்கு ஆன்சர் எங்கே இருக்குன்னா பேஜ் நம்பர் 125. ஓகே 125. ஸோ அவர் என்ன அப்சர்வ் பண்ணார் அப்படின்னா இந்த த்ரீ பாயிண்ட்ஸ் தான், சம் ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ் பாஸ்ட் ஸ்ட்ரைட் அண்ட் சம் ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ் வர் ஸ்லைட்லி ரிஃப்ளெக்டட் அண்ட் ஃபியூ ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ் கம்ப்ளீட்லி பவுன்ஸ்ட் பேக். ஓகே, திஸ் இஸ் 8th ரோமன் ஃபஸ்ட் கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின், எக்ஸ்பிளைன் த ஃபாஸ்ட் ரிலேட்ஸ் ஆஃப் போஸ் அட்டாமிக் மாடல். ஸோ ஆன்சர் என்னென்னா பேஜ் நம்பர் 127. ஸோ சி த பேஜ் நம்பர் 127. ஸோ தீஸ் ஃபோர் பாயிண்ட்ஸ் வித் டயக்ராம். ஓகே, 8th ரோமன் செகண்ட் கொஸ்டின்ஸ். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஐ ஹோப் யூ ஆல் அண்டர்ஸ்டாண்ட் திஸ் கான்செப்ட். இஃப் யூ ஹாவ் எனி டவுட் கைண்ட்லி ஆஸ்க் மீ. Thank you.